வணக்கம் நண்பா. இன்னைக்கு காட்டுப்பகுதியில் மாடு மேய்க்க வந்தேன். சரி, வரும்போது பார்த்தா அவங்களுக்கு பயனுள்ளதாக வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. இந்த செடியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது பேர் வந்து பிரண்டை. காட்டுப்பகுதியில் மலைங்காடு அந்த மாதிரி பகுதியிலலாம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பிரண்டையெல்லாம் சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் இந்த செரிமான பிரச்சனைலாம் சரியாகும். வயசானவங்களுக்கு மூட்டு தேய்மானம் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். ரொம்ப வயசானவங்களுக்கு கண் பார்வை, ஏதாவது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதை இப்போ துவைய வச்சு சாப்பிடுவாங்க. கரெக்டாக அந்த 2 இனுக்கு தான். ரொம்ப அடியிலலாம் ஒடிக்காதீங்க, அது வந்து முத்தி இருக்கும். மழை காலத்தில் கண்டிப்பாக கிடைக்கும், தேடி பாருங்கள். அதுபோக சுகர் லெவல் இருக்கவங்க இந்த ஆவாரம் பூ டீன்னு சொல்லுவாங்க. அந்த பூவை எண்ணெயில் காய வச்சு ஒரு வாரம் நல்லா காய வச்சு இந்த டீயை குடிச்சிங்கன்னா தொடர்ந்து ஒரு 40 நாள் குடிச்சு பாருங்கள் பெரியவங்க. கண்டிப்பாக அது சுகர் லெவல் குறையும். அப்புறம் மலை நெல்லிக்காய், அது கெட்ட கொழுப்பு இதாகும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். மலை நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க காலையில் டீக்கு பதில். இந்த மாதிரி இயற்கையானதை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க பாஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாட்ச் பண்ண நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.